ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மாதுளை ஜூஸ் ரெசிபி தான். இதுக்கு தேவையானது என்னென்னா சர்க்கரை, பால், இது காய்ச்சறது பார்க்கலாம். அப்புறம் உளிச்சு வச்ச மாதுளம்பழம். முதல்ல பால் நம்ம காய்ச்சிக்கணும். பால் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சா ஆற்றிக்கணும். பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சிட்டோம். இப்போ மாதுளை பழத்தை இதில் கொட்டிக்கலாம். அடுத்து சர்க்கரை இதில் கொட்டிக்கலாம். சர்க்கரை எத்தனை ஸ்பூன்னா 2 இல்லை 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் பாலை ஊற்றிக்கலாம். இதை நல்லா அடித்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வடிகட்டணும். இந்த மாதிரி அந்த சக்கையெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பொமக்ரானட் ஜூஸ் ரெடி. இதில் நீங்கள் ஐஸ் கட்டி வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.